Hello guys, welcome back. இன்னைக்கு நம்ம ஜெர்மனியோட ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் பியூட்டிஃபுல் லேக் கானிக்ஸியை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். லேக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா சுற்றி மவுண்டன் இருக்கிறதும் இட்ஸ் எமரல் கிரீன் கலர். ஜெர்மனியோட மோஸ்ட் கிளீனஸ்ட் லேக் இந்த லேக் தான். இதில் இருக்கிற தண்ணியை சும்மா அள்ளி குடிக்கலாம். ஏன்டா இதில் போகிற போட் ஒன்று வந்துட்டு பெடல் போட், இல்லாட்டி ரோவிங் போட், இல்லாட்டி எலக்ட்ரிக் போட். நம்ம போகிறது எலக்ட்ரிக் போட்டில் தான். இந்த போட் ரைட்டுக்குரிய டிக்கெட்டை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரவுண்ட் ட்ரிப் காஸ்ட் 27 euros. நம்ம போட்டு கிளம்பிடுச்சு. எவரேஜாக ஒவ்வொரு 30 மினிட்ஸ்க்கு ஒருக்கா ஒவ்வொரு போட் போகும். ரைடில் மொத்தம் 2 ஸ்டாப் இருக்கும். ஒன்று வந்துட்டு சர்ச் ஸ்டாப், மற்ற வந்துட்டு சேலட். டோட்டலாக இந்த ரைட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 மினிட்ஸ் மாதிரி எடுக்கும். இதுதான் கிட்டத்தட்ட சென்டர் ஆஃப் த லேக். இங்கே போகிற சவுண்டெல்லாம் அழகாக எக்கோ ஆகும். ரைட் ஃபுல்லாக பியூட்டிஃபுல் சீனரிஸ் தான். நேச்சர் லவர்ஸ் வில் என்ஜாய் த மோஸ்ட். கப்பலாக ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறது சூப்பர் பிளேஸ். இதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப் சர்ச் ஸ்டாப். இங்கே இறங்கி சுற்றி பார்த்துட்டு அடுத்த ஸ்டாப்புக்கு கிளம்பிட்டு. இந்த ஸ்டாப்பில் வாட்டர் கலர் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த ஹைக்கிங் ட்ரையில் ஃபாலோ பண்ணி போனால் ஒபர்சிங்கிற இன்னொரு லேக்கை பார்க்கலாம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து அந்த லேக்கோட இன்னொரு வியூ பார்க்கலாம். இந்த வியூவையும் பார்த்துட்டு அப்படியே நானும் கிளம்பிட்டேன். டாட்டா, பை பாய்.